ஓகே, ஆக்சுவலி இன்றைக்கி நம்ம சிஎஸ் கராஜுக்கு வந்து ஆக்டிவா 60 வந்து சர்வீஸ்க்கு வந்திருக்கு அப்படின்லாம் பேசணும்னு எனக்கு ஆசை தான். இருந்தாலும் நம்ம ஃப்ரெண்டு வண்டி தான் இது, ஃபைசலோட வண்டி. நம்ம வந்து ஒரு சின்ன இஷ்யூ என்னன்னாக்கா, அந்த த்ராட்டில் கேபிள் வந்து ரொம்ப டைட்டாக இருக்குது. ஸோ அதுக்காக நம்ம த்ராட்டில் கேபிள் வந்து மாற்றுறோம். த்ராட்டில் கேபிள் வந்து இந்த மாடலுக்கு வந்து 2 வருது. ஸோ த்ராட்டில் பாடியில் வந்து 2 கேபிள் கனெக்ட் ஆகுது, கேபிள் ஏ கேபிள் பி அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்கு இந்த பதிவு அப்படின்னாக்கா, இந்த கேபிள் நீங்கள் வாங்கும்போது கரெக்டாக பார்த்து வாங்க. ஏன்னா 2 டைப் வருது. அதாவது அந்த த்ராட்டில் பாடியில் உட்கார்ற கிளாம்ப் வந்து சின்னதாக ஒன்று இருக்குது, அப்புறம் வந்து பெருசாக ஒன்று இருக்குது. ஸோ நம்ம வந்து அதை மட்டும் நீங்கள் ஒரு வேளை மாற்ற போகிறீங்கனாக்கா பார்த்து வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் இந்த பதிவு. நன்றி.